அந்த வாத்தி ஒரு மாதிரி வண்டியில் ஓடிட்டே இருக்கா. நம்ம காந்தலூர் தான் வந்திருக்கோம். காந்தலூரில் இங்கேருந்து ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸில் தான் போய் இன்றைக்கி நைட்டு நம்ம ஸ்டே பண்ணிட்டு இங்கே தான் சில கண்டென்ட்ஸ்லாம் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இந்த சீரீஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு தனி ப்ளேலிஸ்ட்டாக வந்துடும் காந்தலூர் சீரீஸு. இதில் வந்து நான் கலை கோகுல் 3 பேர் இருப்போம். ஃபெலிக்ஸ் மட்டும் இந்த விளாகில் இருக்க மாட்டான். எங்கே போகணும் நம்ம இப்போ? அப்படியா? ஓகே கைஸ், காந்தலூர் வந்தாச்சு. காந்தலூர் சீரீஸ் தான் இன்னைக்கு இனிமேல் பார்க்க போகிறீங்க. எங்கே போகிறப்ப சரி ரூம்பா அதான்டா எங்கன்னே சொல்லாமல் எனக்கு இப்போ நெக்ஸ்ட் விளாக்ல இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து என்னென்ன பிளான்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத லைனாக அப்படியே சீக்வன்ஸாக வரும். இது வந்து ஒரு கொடைக்கானல் சீரியஸ் மாதிரி காந்தலூர் சீரியஸ். காந்தலூர் சீரீஸு கொடைக்கானல் சீரீஸ் மாதிரி அவ்வளோ முக்கியம் இருக்காது. எவ்வளோ நல்லபடியாக கொடுக்க முடியுமோ அந்த நல்லபடியாக கொடுப்போம். இப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸாக நான் இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். சொல்லி இவங்க 2 பேருக்கு வழி தெரியாது. நான் தான் கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். பயமாக இருக்குது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் பத்திரமா சேஃபாக கூப்பிட்டு போவேன். என்ன வழி இருக்குடா, போடா. நான் வந்திருக்கேன்டா. எங்கே போயிட்டுருக்கேன்னா ஒரு பயங்கரமான அருவிக்கு போயிட்டுருக்கேன். எங்கன்னா இந்த அருவி பேர் இறைச்சல் போகிற வாட்டர் ஃபால்ஸ். எப்படி இருக்குன்னா என்ன அது இங்கே இறைச்சல் மாட்டாங்க. அப்படியே மழை பெய்கிற மாதிரி இருக்கும். என்ன ஸ்பெஷல்னால் அந்த டீ என்னடா அது டீ அதான்டா அந்த அருவி. என்னடா 4 சொட்டு தான் வருது. டீ என்னடா ஆச்சு? டே என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா? மனசே கேட்கலடா. டே இதான சொன்ன பெரிய ஷோ பண்ணிட்டு. சத்தியமாக எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு கைஸ். இதெல்லாம் போட்டு வரும்போது நம்பி இரு இந்த இடம் இருக்குல்ல, இந்த கீழே ஆறு மாதிரி இதெல்லாம் நீங்கள் அலை பறந்து அப்படி ஓடிட்டு இருந்துச்சு. நீங்கள் பார்த்தா ஃபுல்லாகவே பறந்து போய் ஓடிட்டுருக்கு. மனசே கேட்க மாட்டேங்குது. மேலே என்னடா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கட்டலாம் பார்த்தா எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது. ஓ கலை. என்ன கலை? என்ன கலையா? என்னடா எங்கடா சர்ப்ரைஸு? அதான் இன்னைக்கு அவங்க எனக்கு குளிச்சிருக்காங்க. போய் நம்மளும் குளிச்சுட்டு வருவாங்க. வீடியோ எடுக்க வந்தோம். ஏய் நிப்பாட்டி இந்த காட்டு வழியாக வேணால் போகலான்டா. புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்ன போகலாம் போ. நீ ஃபஸ்ட்டு அங்கே போ. அருவிக்கு போயிட்டு வரலாம். அருவி போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்கடா அருவி ஆமாண்டா எல்லாம் காஞ்சி போய் கிடக்குறாரு. இங்கே நான் வேணும்னு அடம் பிடிச்சி இவங்க 3 பேரும் கூப்பிட்டு வந்தா பயங்கரடா. டே ஒரே ஒரு ஸ்லோமோ வீடியோ மட்டும் ஏறாடே இதில் மாண்டேஜ் இருக்குன்னு தெரியுமா? அட போங்கடா அப்படியே லவருக்கு போல். மாப்பிள்ள இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஜி வேற மாதிரி இருக்காங்க. சரியான மாசா இருக்கு. என்ன மாசா இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கு. நிஜமா பல மாசம் நம்மடா. ஓ கலை வந்து பாரு வேந்துருவேன். ஃபோன் எடுத்துக்க போயிடலாம். ஃபோன் பார்த்தீங்களா இல்லையா? நான் சொல்கிறேன் நியாயமா அது? உங்களை நம்பி கூட்டணும் வந்தால் அப்படி தான் போட்டு போவீங்களா? நான் நீயே பிடிச்ச நீ தான் எங்கள் கேமராமேன் வச்சு எஜுகேஷனே இல்லாத பசங்களாக இருக்காங்க. இது இப்பயும் பார்க்கலாம். இந்த ஹெல்மெட் இங்கேயே வச்சு போகிறேன். எடுக்கிறான்ட்டு வாங்க எடுப்பான். அதை நீ மட்டும்தான் நம்ம ஹெல்மெட் வாங்குற. ஜிப்பு ஓப்பனில் இருக்க கேட்டு தெரியாது. இந்த பக்கம் வந்ததுக்கு ஒன்றுமே இல்லை. சரி பேசாமல் நம்ம ரூமுக்கு போயிருக்கலாம். 2 மணிக்கு நமக்கு செக்கின்னு. ஸ்லோமோ இது எடுத்தோம்னா வச்சுக்கேன். இது எதோ நல்லா இருக்குண்ணா. ஹெல்மெட் லாக் எதுக்கு வாங்குறீங்க? அது கலைக்கிட்டு கேளு. நான் உங்ககிட்ட எதுக்கு வாங்குறீங்க? உங்ககிட்ட தான்டா இருக்கு. எங்கிட்ட எங்கடா இருக்கு? நீ வாங்கின வீட்லயே வச்சுக்கிற. நீ வாங்கின வண்டியிலே வச்சுக்கிற. வண்டி எங்கேயும் எடுத்துட்டு வர மாட்டேங்கிற. சூப்பர் பைக் கொண்டு வரேன். நீங்கள் தான் வேண்டானீங்க. நான் அந்த வண்டியிலே வச்சுட்டேன். நான் ஜெட்லைன் வீட்லேயே வச்சுட்டேன். தேவையில்லாமல் இருக்கேன். பாருடா பயங்கரமாக இருக்குடா. சரியான மாசுக்களை. இங்கே பாரு. அது ஃபோட்டோ எடுக்கிறாங்களா? இங்கே என்னாச்சு? ஃபோட்டோ எடுக்கிறாங்களாம்மா? ஆனால் உள்ளே வராண்டாண்ணா. பரவாயில்லையா? ஹியூமானிட்டி தெரிஞ்ச உங்களை தான் சொல்கிறேன். சாகாத ஆனால் நல்ல இடம் தான். என்ன தண்ணி இல்லை, தண்ணி மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கேன் அவ்வளோ மாசம் இருக்கும். எப்படி நாங்கள் வரும்போது இந்த இடம் பேர் வந்து இறைச்சல் வாட்டர் ஃபால்ஸ். இறைச்சல் பாரா வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இதுக்கு தான் வந்துட்டு ரொம்ப நேரமாக அலப்பறை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, காட்டுறேன்.
நல்லா இருக்குல்ல போட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம போனே நினச்சிட்டு தான் போகும் போல நனையாமல் போ. அங்கே ஒரு இடம் தெரியுதுல்ல இந்த அருவிக்கு உள்ளே வந்து உட்கார்றதுக்கு ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து வியூ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் குழி நல்லா இருக்குது. மழை மாதிரி பெய்யுது, அது குளிச்சுட்டு எப்படி நீட் இதே ட்ரெஸ்ஸோட குழி இப்படியே வண்டியில் வா காஞ்சிடும். ஓகேவா? அவ்வளோதான் தண்ணி வருது. போன விளாக்லேயே பார்த்துருப்பீங்க. இவன் உங்கள் அப்பா அப்படியே உங்கள் அக்கா மக்கள் இன்னும் முன்னாடி போனால் தான் பயங்கரமாக இருக்கும். நல்லா இருக்குது இந்த இடம். ஏய் எவ்வளோ நேரம்டா தண்ணி போனேன் அவனுங்க. அவரு நம்மள மாதிரி கேஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபேஸ் ரிவீல் பண்ண மாட்டார் போல. ஹெல்மெட் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காரு பாரு. என்னோட அடி இங்கோட கேமராவில் காட்டுறது இங்கோட இது செம்மையாக எடுத்திருக்கான் கைஸ். உண்மையாலுமே சூப்பராக எடுத்திருக்கான். இருக்கு இங்கே கூட இப்போ பாரு. கலை ஏதோ வித்த காட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த போர்ட்ரேட்டில் போட்டுக்கோம், அதுக்கப்புறமா அங்கே ஒன்றுமே இருக்காது, சப்ஜெக்டே இல்லாமல் போர்ட்ரேட்டில் போட்டு எடுக்கும். எனக்கு தெரியல பாரு. சி கலை அருவி அங்கே இருக்கு, நீ அருவி விட்டு கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி எடு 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 எடு. இப்போ வந்து கலை வந்து காமிச்சேன். இப்போ கலை வந்து காமிச்சிட்டேன். அப்படி சும்மா சிக்கன் அது ஏங்க ரெயின்போ தெரியுதுடா. கைஸ் நம்மளும் இப்போ அந்த இடத்துக்கு போவோம். வாங்க போகலாம். ஏய் வெட்டி பெருமாள் சீக்கிரம் இங்கே வா. ஏய் இங்கே வர்ற ரெயின்போ தெரியுதுடா, இங்கே வந்து பாடுறா. இன்னும் இருக்காதா? தண்ணி சூரியன் ரெண்டும் சேரும்போது இதே நான் சொல்லியிருந்தா வெடி விடுறேன் இருப்பீங்க. வானவில் உருவாகுது. இது எனக்கும் தெரியும். இதே நான் கணக்கடிப்பாங்க போல. இங்கேயுமா வந்து லவடேஸ்வரன் குணாப்பாறை மாதிரி இருக்கு. ரெயின்போ பாருங்க கைஸ். கேமராவில் தெரியாது கலை, கேமராவில் தெரியாது, புரிஞ்சுக்க. மாண்டேஜில் காட்டலாம். ஓ நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுமா இது? அவ்வளோதான். இங்கேருந்து பார்க்க அருவி டம்மியாக தான் கைஸ் இருக்கு. ஆனால் நல்லா கூலிங்காக இருக்குது. இவ்வளோ நேரம் வெயிலில் வந்ததுக்கு அதுக்கும் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்குது. உட்காரலாம் இந்த இடம். டேய் கோமாளி இங்கே வானவில் தெரியுதா? எங்கள் 2 பேர் தானா? எனக்கு தனியாக ஒரு வானவில் தெரியுதுடா கேமராவோட. மழை வருதுன்னு நினைக்கிறேன். உள்ளிருந்து பார்க்க அருவி டம்மியாக தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு வெளியிருந்து பார்க்க போது அந்த அருவியோட அழகே சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், உள்ளே இங்கேருந்து பார்க்குறதுக்கு கூலிங்காக இருக்குது. ஆனால் அந்த ஒரு அருவியோட ஃபீல் தெரியல. ஆமாம் உண்மையாலுமே ஏதோ மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்டு கீழே நிற்கிற மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது. ஆனால் வானவில் தெரியுது. ஏய் இது எப்பறம் வந்ததில் வலிச்சு விடாமல் கீழே விழுவாமன்ட்டு. சரி கீழே விழுந்தீங்கன்னா கேப்சர் பண்ணலாம். ஸ்டேஜ் பண்ணியிருக்கான் பாரு. நான் போய் மாற்றணும், இப்போ ட்ரௌசர் மாற்றணும். இப்போ நல்ல இதில் போய் குளிச்சிக்கலாம்டா. இதில் எங்கடா தண்ணி வருதுன்னு குளிக்க போகிறேன். உட்காந்து வச்சுக்கேன், ஜம்முன்னு இருக்கும். சரி சரி நான் இருக்கேன், போயிட்டு வரேன். பரவாயில்ல, எல்லாருக்கும் சரி எங்கே பேண்டிங்க இந்த கேமரா எடுத்துகிட்டு போ. இந்த இடத்துக்கு பேர் இறைச்சல் வாட்டர். ஆமாம் இறைச்சல் பாரம். இறைச்சல் பாரா. இது வந்து சீசன் டைம் இல்லைங்களாமா, அதனால் வந்து தண்ணி அவ்வளோவா வரல. இதே சீசன் டைமில் வந்தோம்னா இதே சீசன் டைமில் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் உள்ளே வர முடியாது. ஏன்னா நாங்களும் வீடியோவிலலாம் பார்த்துருக்கோம். இந்த இடம் ஃபுல்லாமே ஒரே ஒயிட் ஸ்மோக் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அவங்க நின்று விளையாடிட்டு இருக்க இடத்துல வந்து நம்மளால் போய் நிற்க முடியாது. அவ்வளோ மிஸ்ட் மாதிரி வரும். இது ஏதோ இப்போ மழை சீசன் எல்லாம் சம்மர் டைமுங்கனால ரொம்ப லைட்டாக இதுக்குள்ளே நம்ம ஈஸியாக வர முடிஞ்சது. ஆமாம், இங்கே அந்த ஒரு மழை காலத்தில் வந்தீங்கன்னா பெட்ரு, நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு வியூ. அது கேட்டாக்க அவன் ஏதோ மே மாதம்னு சொல்லி டும்மு விட்டுட்டு இருக்கேன். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. டவுசர் மாத்திரம் நினைக்கிறேன் அந்த மரத்துக்கு ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரிஞ்சு. வீடியோ எடு. அவன் ஏதோ குளிக்க போகிறானாமா. தண்ணியை பார்த்தோன்னா நாய் பேண்ட்டு கிட்டலாம் கட்டிருச்சு. இந்த கரண்ட் கம்பியை பார்த்தா நாய் காலை தூக்குற மாதிரி தண்ணியை பார்த்தோன்னா அவன் குளிக்கிற கிளம்பிடுவான். டவுசர்லாம் கட்டிட்டான். குளிக்கணும்னு ஆசைப்பட்றான், குளிக்கட்டும். எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்லை போல். அப்படியே நார்மலாக வராங்க. வந்துட்டான். அவனை போயிடு. போடா. நீ தானே வாங்கினேன். டேய் நான் சொல்கிறப்ப வாங்கினேன். ஓகே நான் ஃபோட்டோ வேறு எடுத்து உங்க அனுப்பிச்சேன். உன் சட்டையை போட்டா எல்லாம் பண்ணுவீங்க. காமெடி பண்ணுற. வானவில் அப்படியே பூந்து சரி டேய் டோரில் வானவில் வலிக்கிட்டு போவாங்கல்ல, அந்த பாறையிலே வலிக்கிட்டு போய் கீழே விழுந்துரு. அந்த வானவில் மேலே டேய் செம்ம ஐடியா. அங்கே பாரு அந்த ஒரு பாறை, அந்த மரமாக இருக்கு பாரு, அப்படியே தூக்குற. பாறடா இது. டேய் மரண்டா அது. பாரடா அது. எல்லாம் அந்த எல்லாம் அந்த தெரியாத பாய்ஸ்லாம். அம்மாடி நீ என்ன எடுத்துட்டு இருக்க? அப்படியே வானவில் உட்கார கூச்சமே இல்லை. நல்லா இருக்கோ, சுகமா இருக்கோ? புரியல.
சுகமா இருக்கும். டம்மு டம்முன்னு அடிக்குது தண்ணி மேல இருந்து. பொண்ணுக்கறா நீ அவைய என்ன படம் பிடிச்சிட்டு இருக்கான் குளிக்கிறத தனியா எடுத்து நெட்ல போடலான்னு பார்த்துருக்கேன். ரூம்ல போட்டுறதா எங்க ஏதோ ஹிமாலயால ஏதோ ஷாம்பு வாங்கிட்டு இருந்தேன். எங்க அது காசு கொடுத்து ஹிமாலயன் ஃபேஸ் வாஷ் வாங்கினேன். குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போறாது. போக்கலை எடுக்கலை எடுத்து விடு. என் கண்ணில் எடுக்கிறேன் போறாத. என் கண்ணில் எடுக்கிறேன். வெயிட் பண்ணு. எடுத்து விடு சீக்கிரம். எடுத்து விடுறதா? அட இந்த ஊர் பிள்ளைங்க இது. இந்த ஃபோட்டோ எடுங்கன்ட்டு ஓடிட்டான். ஒரு ஹெல்மெட் வச்சிருக்கானுங்க. எல்லாரும் அதே ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. ரெண்டும் ஒன்று தானே எடுத்துட்டு வா. எதுக்கு அதை கேட்டுருக்க? ஷாம்பு வேணுமா ஃபேஸ் வாஷ் வேணுமா? ரெண்டுமே ஃபேஸ் வாஷ். அது எதுக்கு யூஸ் பண்ணுறது? அப்போ இது என்னது? டேய் கோல் இந்த இடத்துல வா. இப்போ டேய் டேய் அங்க வாடா டேய். என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படி தீக்கிறதுன்னு தெரியல. வேணாண்ணா எனக்காக கொடு. பரவாயில்ல பரவாயில்ல. உனக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசு இல்ல. அவன் கூட விட்டுருவான். இதுலதான் நிறைய அங்க பாருங்க. டேய் ஃபேஸ் வாஷ் மாதிரி யூஸ் பண்ற. டேய் ஃபேஸ் வாஷ்டா சார். அவன் இங்கே குடிக்கிறான் சார். அது கூட ஒரு நிமிஷம் பேசிங்க பாருங்க. இது என்ன போட்டிருக்கு தெரியுமா? நீம் துளசி ஃபேஸ் வாஷ். இது அந்த நாய் வந்து தெரியாதனாம அதை காசு கொடுத்து வாங்கிட்டான். இந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்கலையாமா. இது எப்படி தீக்கிறதுன்னு தெரியாம போற இடத்துக்குலாம் இதை எடுத்துட்டு போய் மூஞ்சிக்கு மட்டும் இல்லாம உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்கான். டேய் ஏற்கனவே முடி கொட்டதுன்னுங்கிற இன்னும் ஐப்பட விற்கிற மாதிரி ஆயிடுவான். இங்கிருந்து கிளம்பியாச்சு. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் 1/2 மணி நேரமாக தம்பி கோகுல் குளிச்சானா இல்லையா சும்மா தண்ணியில் நின்றுட்டு ஆடிட்டு கீழே விழுந்துட்டு வந்துட்டான். கீழே விழுந்து ஃபோட்டோ எடுக்கிற இந்த பாறையோட பாறை அட்டைப்பூச்சியாக ஒட்டிக்கிட்டான். எங்கே போயிருக்காருன்னா சார் ட்ரெஸ் மாற்ற போகிற இருக்கும். வாங்க அதை காட்டுறேன். ஆனால் ஒன்று நல்லா தான் இருக்குது. தண்ணி கம்மியாக இருக்கிற டைமில் வந்து நம்ம தான் எடுத்துக்கிட்டோம். நான் இப்படி இப்படி தான் வந்தேன்னு நினைக்கிறேன். சரி நீ டவுசர் மாத்திர தான் லாக் எடுக்கலாம்னு சொல்லி காட்டுறக்கா கூப்பிட்டேன். வழக்கமாக அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிற. கலை தான் வழக்கமாக அப்படி வரும் எதுவுமே எடுக்காம. இப்போ அப்போதான் ஒரு ட்ரெஸ் மட்டும் தான். இப்போ கூட சரி இப்போ போய் தங்குவோம் தெரியுமா? அங்கே ஏதாவது டவல் ஏதாவது வச்சிருப்பாங்க. எடுத்து ஆட்டையை போட்டலான்னு ஒரு இதோட வந்திருக்கு. இந்த மாதிரி போகிற இடத்துக்குலாம் யூஸ் பண்ணுற டவல் எடுக்கிறது தான் கலையோட வேலை. அப்போ தான் ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ண முடியும். சரி சீக்கிரம் அவரு ஏண்டா நான் எவ்வளோ இதாக சொல்லிட்டு வந்திருக்கேன். கை இப்போ கோகுல் வந்து டவுசர் மாற்றுவான் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன் அப்படின்னு அருவி மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். எந்த அருவி காட்டுறது தெரியும்? தெரியுது அவங்களுக்கு நீட்டமாக இருப்பாரு. பயப்படாத இங்கே தானே காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன். கலை நீ எதுக்கு மைக் வாங்க மாட்டேனே தெரியல. ஏதாவது காமெடி பண்ணு. ஒரு வாரம் உண்மையா அது ஒண்ணுதான் இருக்கு. கலை பண்ற இந்த சடி சந்தர் சவுண்டு, மூக்கு நோடுற சவுண்டு, அது மட்டும் தான் அந்த மைக்ல ரெக்கார்ட் ஆகும். போனே வந்து எப்படி தெரியுமா இருந்தது? சரியான அப்செட்ல வந்தேன். இல்ல நான் சொல்லிட்டேன் எல்லாத்தையும். அதெல்லாம் வீடியோல நான் பேசிட்ட மாதிரி எப்படி இருந்துச்சு? ஒண்ணுமே பேசல. நீ மைக் ஆன் வரைக்கும் சடி சந்தர் சவுண்ட் மட்டும் தான் ரெக்கார்ட் ஆகிட்டு. ஒன் டைம் என்னாச்சுன்னா வரும்போது சரியான அப்செட். இங்க வரும்போதே மழை லைட்டா தூர ஆரம்பிச்சு. கரெக்டாக இங்க வந்து நிற்கவும் மழை பிடிச்சிருச்சு. அந்த பக்கம் திரும்பி பார்க்க இந்த பக்கம் மழை மாதிரி இது அருவி, அந்த பக்கம் மழை. நான் வியந்து பார்த்தோம்னு அப்படியே நின்ட்டேன். ஆனா அப்போ இது நல்லா இருந்திருக்கும்ல, கிளைமேட் நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி வெயிலே இல்லாம மே மாசம் 1ஆம் தேதி அது நடந்துச்சு. நம்ம தப்பான டைமிங்க்கு வந்துட்டோம். இப்போ வந்து பிப்ரவரி மார்ச் ஃபர்ஸ்ட். இது இன்னும் 2 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னா கரெக்டான டைமிங். இது என்ன டைமிங்கு? சீசன் டைம். நீ போற காமெடியில் எதாவது டைமிங்காக இல்லை. மட்டமாக இருக்கு. பிளான் எல்லாம் டைமிங்ல இருக்கு. நீ போற காமெடி மட்டும் டைமிங் மட்டும் தப்பா இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்கு. அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடினா அது ஒரு நல்ல காமெடி. நான் உனக்கு இந்த கேலண்டர்ல கவனம்னு போட்டது கரெக்ட் தான்டா. 10 தடவை அந்த பாறையில விழுந்த. ஆமா திரும்பி வீடியோ ரெக்கார்ட் பண்ணல. விழுந்தத மேட்ச் பண்றதுக்காக அப்படியே வீடியோ எடுத்துருப்பாங்க. விழுந்ததை சமாளிக்கிறதுக்கும் அந்த பாறையிலே உட்காந்துட்டான் ஒரு பக்கம். அது அப்படியே ஷார்ட் எடுக்கிறாராமா. கால் மாட்டிக்கிறாங்க வலிக்குது எனக்கு ஒரு அது அப்படியே அந்த ஷார்ட் எடுக்கிற மாதிரி உட்கார்ந்த பாத்தியா? கீழே விழுந்துட்டான். அப்படியே மழுப்புறதுக்காக அப்படியே கீழே அப்படியே படுத்து அப்படியே மன வெளிச்சாட்டாமா. நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு திரும்பி பாக்குறேன் பின்னாடி யாரா பாக்குறமான்னு. தண்ணி இருக்கும்போது வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
இதெல்லாம் பத்தாது. ஆனால் இதோட கைஸ் நம்ம இந்த இடத்துல என்னோட vlog முடிஞ்சுச்சு. போலாம் வாங்க. கலை கதை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கு. என்னடா இது நம்ம கையில் வேற அவன் கொடுத்துட்டானே, எப்படி இதை ஆஃப் பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று லாக் பண்ணுறது. அது நிற்கல. அது எடு எல்லாத்தையும் எடு, பேக் பண்ணு. குடிக்க தண்ணியா என்னது? இல்லை இவ்வளோ தண்ணி வருது, ஆனால் குடிக்க முடியாதா? என்ன சொல்லியிருக்காரு? காட்டு வழியில வர தண்ணியை எடுத்து நம்ம சூடு பண்ணி தான் குடிக்கணும். முன்னாடியே ஓடுற தண்ணி எப்படி வேணாலும் குடிக்கலாம். அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, மிருக செத்து கிடந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பேன்? நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் சாப்பிட மாட்டியா? இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டு உனக்கு. அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் ஏதாவது குட்டையை குழப்பிட்டு பேசிட்டு இருப்பான், அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு. சொன்ன மாதிரி இல்லை. எபிசோட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்று கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமா பேசிட்டு இருந்திருக்கேன். மைக்கு வந்து ரெக்கார்ட் ஆகுதுன்னு கூட கண்டுக்காம பேசிட்டு இருந்திருக்கோம். ஒரு ஆர்வத்துல வாங்கிட்டு டக்குன்னு எல்லாம் மாட்டி எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு தான் பாக்குறதே. ஓகே கேக்குதா கேட்கலையா? அதுக்கு முன்னாடி ட்ரையல் அப்புறம் என்ன பண்றேன்னா எது ஒன்று வாங்கினாலும் அதை வச்சு R&D பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணணும். R&D நோட் திஸ் பாயிண்ட். இங்க பாருங்க, நான் என்னென்ன பேசுறேனோ அதெல்லாமே நல்ல நல்ல விஷயமா இருக்கும், அது எல்லாமே கலை வந்து டெலிட் பண்ணிடுது.